வணக்கம், வெல்கம் டு முத்தூஸ் மினி வேர்ல்ட். இந்த சேனலுக்கான அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இது இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இம்யூனிட்டி பவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி, இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு டீ பார்க்க போகிறோங்க. இது உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே ரொம்ப அதிகமாக கொடுக்கும். நமக்கு காய்ச்சல், சளி, தலைவலி, உடம்பு வலி எது இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இது குடித்தோடனே கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். இது நம்ம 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 பரம்பரையாக நம்ம பாட்டிமார்கள்லாம் காய்ச்சலாக இருந்தாலும் தலைவலியாக இருந்தாலும் இதுதான் முந்தி எல்லோரும் குடிச்சிட்டு ரிலீஃப் ஆகிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது எல்லோரும் நம்ம வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணுற சுக்குமல்லி டீ தாங்க. இது எப்படி பண்ணலாம், என்ன தேவைன்னு பார்க்கலாம். இதில் இப்போ நான் இதில் ஒரு டம்ளர் மல்லி எடுத்துட்டோன்னு வைங்க, தனியா எடுத்துட்டு அதில் சுக்கு நல்லா தோல் சீவிடணுங்க. அவங்க ஏற்கனவே எடுத்திருப்பாங்க, ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தோல் சீவிட்டு அதை நல்லா இடித்து தட்டி ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அது பட்டை ஒரு 5லேருந்து ஒரு 6 பட்டை எடுத்துக்கோங்க, காரமாக இருக்கும். அதே மாதிரி மிளகு ஒரு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 10லேருந்து 15 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காவும் ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதுங்க. நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவரை அதிகரித்து கொடுக்கும். நீங்கள் அதனால் இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். நான் அப்படியே தான் அரைச்சிருக்கேன். இதை அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு நாளைக்கு 2 தடவை நம்ம இந்த டீ குடிக்கலாங்க. சளியெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது இந்த டீ குடித்தோம்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம இப்போ 2 பேருக்கு ஒரு 300 ml தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இருக்கும் போது இது நல்லா காரம் இருக்கட்டும் அப்படி சொன்னீங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்கும் பொழுது என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு துளசி அப்படி ஏதாவது கிடச்சிச்சின்னா அதையிலேருந்து கொஞ்சோன்னு கருந்துளசி அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா அதுலேருந்து ஒரு 5-6 இலை அந்த மாதிரி ஒரு சின்ன கொத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ அப்படியே ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் ஏர்டைட் மூடி ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அந்த மூடியை ஒரு 1/2 இன்ச்சு ஒருலேருந்து 1 இன்ச்சு மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டுங்க. நம்ம அதை நம்ம ஆவி பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி நல்லா ஸ்மெல் பண்ணணும். நல்லா மூக்குலேருந்து இப்படி இழுத்து நம்ம அந்த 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 அதாவது அந்த ஹீட் இருக்கும் இல்லையா, அந்த புகை வரும் இல்லையா, அதை நம்ம நல்லா இழுத்து விடும் பொழுது நம்மளுக்கு நல்ல மூக்கடைப்பு நமக்கு இருந்துச்சுன்னா உடனே சரியாயிருங்க. அது அந்த மாதிரி நம்ம ஆவி பிடிக்கலாங்க. ஒவ்வொருத்தங்களாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இப்போ 2 பேர் இருந்தாலும் 2 பேர் 3 பேர் எத்தனை பேர் இருந்தாலும் அதே மாதிரி கொதிக்க வச்சுட்டேவும் ஒரு 1/2 இன்ச்சை ஓப்பன் பண்ணிகிட்டே ஒவ்வொருத்தங்களாக அப்படியே பிடிச்சிக்கலாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம், நான் என்கிட்ட அச்சு வெல்லம் இருந்துச்சுங்க, அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோவா இருக்காது. நான் அதனால் அதுதான் சேர்த்துருக்கேன். அதை நமக்கு தேவையான அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காய்ச்சல், கோல்டு, காஃபு எது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு டக்குன்னு ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இதில் நம்ம ஆவி வேற பிடிக்கிறோமா, அதனால நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி இப்போ நம்ம இருக்கிற இந்த கோவிட் சுச்சுவேஷனில் நார்மலாகவே எல்லாருக்கும் சளி வந்தாலே நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் நம்ம இந்த சளி வந்துட்டால் இப்போ இந்த நேரத்தில் நம்ம இதை குடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. உங்களுக்கு உடம்பு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக் கொடுங்க. இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க.